வணக்கம் நேரில் இன்றைக்கி என்னுடைய நம்ம சேனல் சேல்ஸ்க்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் 575DI பொம்மிபுத்திரா டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட ஃபுல் சேல்ஸ் டீல்ஸ் பார்க்க முடியும். நம்ம ட்ரை அகன் வெஹிக்கல்ஸ் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்படி இந்த பெல்லுக்கு வந்து விட்டு சொல்லி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்புறம் அடுத்தது நோட்டிஃபிகேஷன் வீடியோ ஃபஸ்ட்டாக விஷயம் பார்க்க முடியும். ஓகேங்களா, போங்க வீடியோ பார்க்கலாம். இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. இந்த வண்டி எத்தனை ஹவர்ஸ் ரன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280 மணி நேரம் தாங்க ஓட்டியிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா 280 ஹவர்ஸ் தாங்க இந்த வண்டி ரன் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனில் டயர் கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு ஸ்டேரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கும், பிரேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டியில் ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்டுக்கு மட்டும் அவைலபிளாக இருக்குங்க. மற்றபடி எதுவும் அவைலபிள் இல்லைங்க. ஏன்னா வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் சொல்ல முடியாது, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ எந்த பிரச்சனையும் இல்லை. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,15,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,15,000 கேட்குறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து பேசினா கொஞ்சம் அனுசரித்து தருவாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. வேணுங்கிறவங்க ஓனர் கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோலேயும் மேலேயும் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி மகேந்திரா டிராக்டரில் ஏதாவது வண்டி கேட்டிருந்தாங்கன்னா மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வண்டி வாங்கணும், விற்கணும், இல்லை வேறு ஏதாவது வண்டி பற்றி வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றிங்களே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.